ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐம் தினேஷ். வெல்கம் டு கேபிஎஃப் பெட்ரோல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்க ஒரு 7 பேர் காக்டெயில் வந்து ப்ரீடிங் போட்டு வச்சுருந்தோம். இதோட எக்கோ அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர்டு வந்து லாஸ்ட் டைம் கிளச் எடுத்ததெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே எக்கும் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி சிக்கும் நல்லா வந்தது. இந்த வாட்டி என்னென்னு தெரியல, கிளைமேட் சேஞ்சாக இல்லை வந்து ஹீட்டான்னு தெரியல, பேர்டு வந்து அந்தளவுக்கு எக்கும் வைக்கல. அதே மாதிரி எக்கும் சில எக்கில் வந்து இன்ஃபெர்டைலாகவே இருந்தது. அது ஏன்றதை இந்த வீடியோவில் நம்ம சொல்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சொல்கிற இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு தெரியும். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற ஃபஸ்ட்டு பேர். மேல் லூட்டினோ, ஃபீமேல் வந்து லூட்டினோ எல்லோ ஃபேஸு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்கு தான் வச்சுருந்தாங்க இந்த வாட்டி. அவங்க ஆல்மோஸ்ட் எப்பவுமே ரெகுலராக வந்து ஒரு 3 எக்கு வைக்குவாங்க. இந்த வாட்டி ஒரு எக்கு தான் வச்சாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அன்ஃபர்டைல் எக் ஆகிடுச்சு. அது ஒருவேளை ஃபுட்டுனாலையா இல்லை வந்து ஹீட்னாலையான்னு தெரியல எனக்கும். ஆல்மோஸ்ட் வந்து இந்த வாட்டி ஹீட்னால தான் எக் எல்லாமே அந்தளவுக்கு இன்ஃபர்டைல் எக் ஆகிருக்கு. அதனால் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி நம்மளோட செகண்ட் பேர் மேல் லூட்டினும் ஃபீமேல் வந்து சின்னமன் போல். இவங்க வந்து செகண்ட் கிளாச்சு. இவங்களும் 4 எக் வச்சுருக்காங்க. அதில் ஒரு எக்கு மட்டும் கொஞ்சம் ரொம்ப ப்ரௌனிஷாக இருந்தது. இது ஆல்மோஸ்ட் வந்து அந்த எக்கு வந்து வேஸ்ட் ஆகிட்ருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த எக்குன்னு தூக்கி போட்ட வேண்டியது தான். அது ஏன்னா அந்த ஹீட் நம்ம உள்ள காற்று, அதே மாதிரி ஹீட் ரொம்ப இருந்ததுன்னா சில எக்கு வந்து இன்ஃபர்டைலே ஆகும். அதே மாதிரி நம்ம கேஜஸ் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஏதாவது இருந்துன்னா கூட சில நேரத்தில் போய் உக்காராதுங்க பேரண்ட்ஸு. ஏன்னா பல்லி, கரப்பாம்பூச்சி அது மாதிரி சிலதெல்லாம் வந்து எறும்பு வரும். அந்த எறும்பில் சாக் பீஸ்லாம் போட்டு அந்தளவுக்கு கொஞ்சம் நம்ம தடுக்கலாம். பல்லி வரதெல்லாம் நம்மளால் பண்ண முடியாது. பட் ஆனால் நம்ம ஏதாவது கொஞ்சம் பேர்ட்ஸுக்குன்ட்டு செப்பரேட் பண்ணி வைக்கலாம். நம்ம பார்க்கும்போது தத்தி விடுறது அது மாதிரி தான் ஏதாவது சம்திங் எதாவது பண்ணி ஆகணும் நம்ம. இது வந்து நம்மளோட தேர்ட் பேர். இது ஃபஸ்ட்டு கிளாச்சு. மேல் வந்து ஆல்ரெடி ஒரு 2 இயர்ஸ் மேலு. ஃபீமேல் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 1 இயர் பேர்டு தான். ஒயிட் ஃபேஸ் பேர்லு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 எக்கு வச்சுருந்தாங்க. இது எக்கு நான் இன்னும் எடுத்து பார்க்கல. மேல் வந்து உள்ள அலோவே பண்ணல என்ன. அந்தளவுக்கு ரொம்ப ஃப்ரெஷியஸாக இருந்தது, கடிக்கிறதுக்கே வந்துருந்தது. அதெல்லாம் வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணல ரொம்பவும். இது நெக்ஸ்ட் வீக் அப்டேட்டில் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் இதோட எக் என்னன்ட்டு, இன்ஃபர்டைலா இல்லை செக்கு பொறிச்சிருக்கா என்னன்றது. ஆல்மோஸ்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 12 டேஸ் ஆகிட்ருக்கும் எப்படியும் மேபி. அதுக்கப்புறமா தான் நான் 1 வீக் கழிச்சு தான் எடுத்தேன் நான். இது வந்து நம்மளோட தேர்ட் பேர். இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா மேல் வந்து கிரே, ஃபீமேல் வந்து லுட்டினோ. இவங்க வந்து ஒரு 4 எக் வச்சுருந்தாங்க. இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து ஒரு 3 சிக்ஸ் ஏதோ பொறிச்சாங்க. பட் இந்த வாட்டி எப்படின்னு தெரியல. எக்கும் எல்லாமே வந்து நான் பார்த்ததில் அந்தளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகலை. எக்கும் வந்து அந்தளவுக்கு கிளியராகவும் இல்லை. நம்ம பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் எக்கு எப்படி இருக்குன்ட்டு. அது எக் ஹேண்ட்லிங் நான் இந்த பேருக்கு நான் பார்க்கல. எக் ஹேண்ட்லிங் பார்த்தா மேபி நம்மளுக்கு தெரிய வரும். அது வந்து நம்ம என்ன பண்ணுறது நம்ம சொல்கிறேன் உங்களுக்கு. எப்படி நெக்ஸ்ட் வீக் அப்டேட்டில் நான் கண்டிப்பாக சொல்லிவிடுவேன். இது வந்து அடுத்த பேர் நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கினது, ஹரிஷ்கிட்ட. இவங்க கொஞ்ச நாள் இருக்கட்டும். ஒரு 3 மந்த்ஸ் வந்து நம்ம எப்படி இருந்தாலும் அவங்க வெயிட் பண்ணி தான் நம்ம இது பண்ணோம். ப்ரீடிங் போடணும் நம்ம. மேல் வந்து பார்த்திங்கன்னா லுட்டினோபாய்டு, ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஃபேஸ் பால். அது ஆல்மோஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ப்ரீட் பண்ணுறதுக்கும். இதோட லைனேஜஸும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அதனால தான் இந்த இது வந்து நான் ப்ரீட் பண்ணாமல் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு 3 மந்த்ஸ் ஆகட்டும். அதோட அப்டேட்டை நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இது நம்மக்கிட்ட ஃபேவரட் பேரு. மேல் வந்து ஒயிட் ஃபேஸு, ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா ஆல்பினோ. இவங்ககிட்டேருந்து எப்படி இருந்தாலும் கம்பல்சரி எனக்கு 2 சிக்கு வந்துடும். அது எந்த கிளைமேட்டாக இருந்தாலும் சரி, இந்த பேர்டு நான் வாங்கினதுலாம் சரி. இது ரெண்டுமே நான் செம்மியில் தான் எடுத்துகிட்டு வந்தேன். செம்மி மீன்ஸ் அந்த 1 இயர் போர்டு. ஆல்மோஸ்ட் எல்லாம் தனித்தனியாக தான் செப்பரேட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்தேன். பட் ஆனால் போர்டு இது வரைக்கும் என்கிட்ட நல்லாவும் இருந்திருக்கு. இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளூயண்ட்டாக நல்லாவும் சூப்பராக பாண்டிங்லேயே இருப்பாங்க எப்பவுமே. இந்த வாட்டி நான் பாக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா சில பேர்ட்ஸுக்கு வந்து நான் ட்ரே மாதிரியே வச்சுருக்கேன். பாக்ஸுக்கு 12க்கு 10க்கு 10. இது நான் புதுசாக செஞ்சு வாங்கினேன். இது வீடியோஸ் பண்ணணும்னு நினச்சேன், என்னால் பண்ண முடியல கடைசி வரைக்கும். ஆனால் நான் கண்டிப்பாக இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 எக்கு வச்சுருக்காங்க. இவங்களையும் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. எக் கேண்டிலும் நான் எடுத்து பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 எக்கு வந்து
கரு இருந்தது. உள்ள அந்த நரம்பு தெரியும். ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நரம்பு தெரியும். அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா நான் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணல. இந்த வெயில் சீசனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கீரை வகைகள் வைங்க. அதே மாதிரி கொத்தமல்லி வைங்க ரெகுலராகவே. வெயில் டைமில் கண்டிப்பாக வைங்க. இது நம்மக்கிட்ட லாஸ்ட்டு இந்த சிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது.